ஆஃப்ரிக்கன் லவ் பேர்டில் நான்ரிங் வெரைட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பீஸ் பார்த்திங்கன்னா 900 ருபீஸ் வரும். நம்மக்கிட்ட ஆல் ஓவர் இந்தியா ஷிப்பிங்குமே மேக்ஸிமம் பாசிபிள் தான். லொக்கேஷன் பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் பட்டுக்கோட்டையில் தான் இருக்குது. முடிஞ்சாலும் டேரெக்டாக வந்து வாங்க பாருங்கள். இந்த ப்ரைஸ்லேஸ் உங்களுக்கு ஹையாக இருந்துச்சுன்னா இதை விட நெக்ஸ்ட் சைஸில் உள்ள ப்ரைஸ்லாம் பார்த்திங்கன்னா 800க்கே நம்மகிட்ட கிடைக்கும். இன்னும் 2 சிக்ஸ் இருக்குது. லூட்டினோலாம் 900 ருபீஸ் வரும். ரெட் ஐ லூட்டினோவில் இதே மாதிரி இன்னொரு சிக்குமே இருக்குது, நான் காட்டுறேன். இந்த மியூட்டேஷன் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒயிட் அண்ட் எல்லோவில் வருவாங்க. மொத்தம் டோட்டலாக 4 சிக்ஸ் நான்ரிங்ஸில் இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லி டேம்டு தான். அந்த ஃபஸ்ட்டு பேர்லாம் நல்லாவே நம்மக்கிட்ட அட்டாச் ஆகிட்டான் நம்ம டேம் பண்ணதுனால. செல்ஃப் ஃபீடுமே எடுக்க ஆரம்பிச்சிட்டான். 0 பைட் இருக்கும். நீங்கள் ஃபுட் மட்டும் கொடுத்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணால் போதும். நான் கொண்டு வர மாதிரி யாரும் அந்த பேர்ட்ஸை வெளில கொண்டு வர வேண்டாம், ஓகேங்களா?